சரிங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். வெல்கம் டு நெக்டர் ஆஃப் டிவோஷன் கிளாஸ். பக்தி ரசாமிருத சிந்து இல்லையா? ஸோ நம்ம இதை நல்லா புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணணுன்றதுக்கோசம் நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தேவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. जय श्री कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवते नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेस्ताय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். இப்போ வந்து நம்ம வந்து 7வது சாப்டர்ல என்ன பார்த்தோம்? 7வதுல வந்து ஒரு 2 மினிட்ஸ் அதை ரீகேப் பண்ணிக்கலாம். அதாவது 64 கொள்கைகள் வந்து பக்தியில பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? எல்லாமே பண்ண முடியலன்னா எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் நம்ம. ஓகே, அப்புறம் வந்து போன வாரம் என்ன பார்த்தோம்? அபராதங்கள் பார்த்தோம். 32 அபராதங்கள் பிளஸ் வராக புராணத்துல வந்து 29 சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாம அபராதம் 10 பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து அபராத அந்த வார்த்தைக்கு பாத்தீங்கன்னா அது லாஸ்ட் கிளாஸ்ல நான் சொல்லல, மறந்துட்டேன், இப்ப சொல்றேன். அபராதா அந்த வார்த்தையில பாத்தீங்கன்னா ராதான்ற வார்த்தை இருக்கு. ராதான்னா யாரு? நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர், அலாதினி சக்தி இல்லையா? இன்டர்னல் எனர்ஜி அவங்கதான் இல்லையா? சோ ராதாவை விட்டுட்டு பண்றதுதான் வந்து அபராதம். அப்பன்னா என்ன? ராதா இல்லையன்னா அங்க வந்து கிருஷ்ணருக்கு பிரியமான செயல்கள் இல்லையா? அதுதான் வந்து அபராதா. ஓகே, சோ இந்த அபராதம் வந்து நம்ம நாம அபராதம் பார்த்தோம், அப்புறம் வந்து வைஷ்ணவ அபராதம் பார்த்தோம் இல்லைங்களா? சோ இதெல்லாம் பண்ணாம இருக்கணும் அப்படின்ற நேத்து கத்துக்கிட்டோம் இல்லைங்களா? சோ கோயில்ல போனா எப்படி உட்காரணும், என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டோம். அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு எங்கெங்கெல்லாம் பண்ண முடியுமோ அதை வந்து அப்ளை பண்ணிட்டே வரணும். இந்த 9வது சாப்டர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள்ல வந்து குறிப்பா சொல்லியிருக்காரு. அதை ஃபர்ஸ்ட் நான் வந்து என்ன பண்றேன்னா ஒரு பாயிண்ட்ஸ்க்கு ஹைலைட் பண்ணி சொல்லிடுறேன். அப்ப வந்து நம்ம டீட்டெயிலா படிக்கலாம். அப்ப வந்து நம்ம 2 முறை கவர் பண்ண மாதிரி இருக்கும், நம்ம மனசுல நல்லா பதியும் இல்லையா? எப்படியும் நம்ம எல்லாம் எக்ஸாம் எழுதணும் இல்லையா? இப்படி பண்ணலாம். ஓகே, ஓகேவா எல்லாருக்கும்? ஓகே மாதாஜி.
ஓகே. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நிந்தனை. நிந்தனைன்னும் போது ஒரு தூய பக்தரை வந்து நிந்திச்சிட்டு இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்? நம்ம ஒரு பக்தரா இருந்துட்டு, நம்ம என்ன பண்ணணும்ன்றத வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதை எதிர்த்து நம்ம வாதாடணும். வாதாட முடியலையா? அப்ப வந்து என்ன பண்ணணும்? நம்மளுடைய வாழ்க்கைய விட்டுடணும்னு அப்படின்னு சொல்றாங்க. கிவ் அப் யுவர் லைஃப்ன்னு சொல்றாங்க. இல்லையா? உன்னால எதுவுமே 2 விஷயமா பண்ண முடியல. அந்த இடத்த விட்டு நீ வெளிய வந்துடுன்னு சொல்றாங்க. இந்த 3 விஷயங்கள் பண்ணணும்னு சொல்றாங்க. ஓகே. சோ எப்பவுமே ஒரு வைஷ்ணவர நிந்திட்டு இருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. காதாவது பொத்திட்டு அந்த இடத்துல இருந்து வந்துடணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இதுக்கு நமக்கு தெரியும். நித்தாய் நந்தா வந்து நாமத்த வந்து நாமத்த வந்து எல்லாருக்கும் போய் வீட்டுக்கு வீட்டுக்கு குடுத்துட்டு இருந்தாரு இல்லையா? சைத்தன்ய மகாபிரபுவோட ஆர்டர்ல. அப்ப வந்து ஜகாய் மதை வந்து தவறா நடந்துட்டாங்க. அப்ப வந்து என்ன பண்ணாரு? கருணையான வந்த சைத்தன்ய மகாபிரபு தன் கையில சுதர்சனம் எடுத்தாருன்றத பார்த்தோம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே. 2வது வந்து பாத்தீங்கன்னா, திலக் அண்ட் துளசி சொல்றாங்க. துளசி கண்டி மாலை போட்டுக்கணும்னு சொல்றாங்கல்ல. இது யார் ஒருத்தர் தலையில யார்கிட்ட இருக்குதோ, அவங்க கிட்ட வந்து யமராஜர் வரமாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஒருத்தரோட இறந்து போயிட்டாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய உடம்புல வந்து இந்த சந்தன குழம்ப வச்சு இந்த கிருஷ்ணருடைய அந்த சின்னங்கள போட்டு அந்த துளசிய வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து என்ன கிடைக்கும்னா, இந்த பாவத்துல இருந்து அவர் செஞ்ச பாவத்துல இருந்து விடுதலை கடைஞ்சு கிருஷ்ண லோகத்துக்கு போவாருங்களாம். ஓகே. இந்த 2 பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கடல் கிட்ட இருந்து வந்த பொருட்கள், அதாவது கோயிலுக்கு போனா நமக்கு மலர் மாலை குடுப்பாங்க. அப்புறம் வந்து என்ன குடுப்பாங்க? சில சாப்பாடு குடுப்பாங்க. இல்லையா பிரசாதம் குடுப்பாங்க. அ அப்புறம் வந்து நம்ம கோயில்லலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சென்ட் ஒண்ணு குடுப்பாங்க. இல்லையா? நம்ம கையில வந்து அந்த காலையில போனா அந்த மங்களாரத்திக்கு போனா சென்ட் தருவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ஹானர் பண்ணணுமாம். ஓகே. அத பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாயையில இந்த மெட்டீரியல் எனர்ஜி இருக்கு இல்லையா? கீழ்நிலை எனர்ஜியால நம்ம வந்து தாக்கப்படாம காப்பாற்றப்படுவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ கடவுள்கிட்ட இருந்து வந்த பூமாலை, சந்தனம் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரொம்ப மரியாதையா ஏத்துக்கணும்னு பார்த்தோம். அதே வந்து இந்த இந்திரா, அந்த வசிஷ்டர் அந்த ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா? அவமதிச்சு அவனுக்கு என்ன கேடு ஆச்சுன்னு சொல்லிட்டு, ஈவன் ஸ்கந்த புராணத்துல பிரம்மா வந்து என்ன சொல்றாருன்னா, யார் வந்து அந்த மலர் மாலைய வாங்கிக்கிறாங்களோ, கடவுளுக்கு மேல போட்டு மலர் மாலைய நம்ம மேல போடுவாங்க இல்லையா? அவனுக்கு உடம்புல இருக்க எல்லா வியாதிகளும் போயிடும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தது 4வதா வந்து டான்சிங். அதாவது கடவுளுக்கு முன்னாடி வந்து நம்ம டான்ஸ் பண்ணுமா. கடவுளுக்கு முன்னாடி அ பாட்டு ஈட், சாண்ட் அண்ட் டான்ஸ் அதுதானே இஸ்கான் என்ன? ஈட், சாண்ட் அண்ட் டான்ஸ். டான்ஸ் பண்ணா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதாவது பிரைவேட்டா பண்ணக்கூடாதாம். நம்ம வீட்ல மாத்திரம் பண்ணக்கூடாதாம். கோயில்ல பண்ணணும். ரத யாத்திரை நடக்கும்போது பண்ணணும். சோ அந்த கைத்தட்டி பண்ணுவோம் இல்லையா? கைத்தட்டி பண்ணும்போது எப்படி வந்து நம்ம கை தட்டினா மரத்துல இருக்க பறவைகள் எல்லாம் போயிடும் இல்லையா? ஒரு சவுண்ட் போட்டா போயிடும் இல்லையா? அது மாரி நம்ம எப்படி கைத்தட்டி நாம ஜெபம் பண்றோமோ, அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ நம்ம கிட்ட இருந்த பாவங்கள் எல்லாம் பறந்து போயிடுதுன்னு சொல்றாங்க. ஓகே. 5வது விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, கடவுளுக்கு முன்னாடி நம்ம நமஸ்கரிக்கணும். பெண்கள் வந்து என்ன நமஸ்காரம் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்க நமஸ்காரம். ஆண்கள் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அத வந்து பண்ணணும். அத பண்ணுனா யார் வந்து அந்த ஒரு விக்கிரகத்துக்கு முன்னாடி அது மாரி பண்றாங்களோ, கண்டிப்பா அவங்க வந்து ஆ அ கிருஷ்ண லோகத்துக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் கடவுள் ஊர்வலமா வராரு. அப்படி இருக்கும்போது நம்ம எழுந்து நின்னு மரியாதை குடுக்கணும்னு சொல்றாங்க. ஓகே. அப்ப இப்ப ரத யாத்திரைலாம் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணணுமா, அத வந்து பின்தொடரணும். இது வந்து நம்ம நார்மலா பண்றோம் இல்லையா? நம்ம ஊர்ல தேர் வந்துச்சுன்னா நம்ம போய் இழுப்போம், பின்னாடி இருப்போம் இல்லையா? அது அந்த பின்னாடி வலம் வருவோம் இல்லைங்களா? அத வந்து அதையும் வந்து இந்த இடத்துல இன்சிஸ்ட் பண்றாங்க. அதனால என்ன ஆகும்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆ எலிவேட்டட் அது யார் ஒருத்தர் அப்படி பண்றாரோ, பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருக்கிற எல்லா செல்வ வளங்களும் அவங்களுக்கு வரும்ன்ற மாரி சொல்றாங்க. ஓகே. ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு நன்மைகள் இருக்குன்ற மாரி சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த தாமுக்கெல்லாம் போனா என்ன நடக்கும்ன்றது பார்த்தீங்கன்னா, ஹரிபக்தி சுபோதயா புக்ல வந்து இது சனாதன கோஸ்வாமி எழுதுனது இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாரு, யார் வந்து கோயிலுக்கு போயிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வராங்களோ, அவங்க வந்து தாயோட கர்ப்பத்துல வந்து பிறக்கணும், இறக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அது வந்து தடைப்படுதுன்னு சொல்றாங்க. சோ நம்ம விஷ்ணுவோட கோயிலுக்கு போணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ம். அப்புறம் வந்து ஆ
சதுர் மாசம், அதாவது 4 மாசங்கள்ல வந்து சதுர் மாசம்னு சொல்றேன் இல்லைங்களா? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். இதுல வந்து பாத்தீங்கன்னா, இந்த மழை காலத்தினால வந்து பாத்தீங்கன்னா, பக்தர்கள் வந்து அந்த பாத யாத்திரை எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு, செல்ஃப் கண்ட்ரோலுக்கோசம் ஒவ்வொரு விஷயத்த விடுவாங்க. நம்மளும் பார்த்திருக்கோம். ஒரு மாசம் வந்து பால் சாப்பிட மாட்டாங்க. ஒரு மாசம் தயிர், உளுந்து, கீரை வகைகள் வந்து விட்டுடுவாங்க. ஓகே. தட் இஸ் டூ நம்ம புலன்கள கண்ட்ரோல் பண்றதுக்கோசம் அத பண்றாங்க. ஓகே. இது மாரி ஒருத்தவங்க பண்ணிட்டு, அந்த சமயத்துல யார் வந்து பாத்தீங்கன்னா, கோயில்ல வலம் வர்றாங்களோ, விஷ்ணு கோயில்ல வந்து 4 முறை வலம் வர்றாங்களோ, அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ரிப்பீட்டட் பர்த் அண்ட் டெத்ஸ் வந்து வராதுன்ற மாரி சொல்றாங்க. ஓகே. ஆம், அவங்க வந்து க இந்த யூனிவர்ஸ் எல்லாத்தையும் அகில லோகத்தையும் சுத்தி வந்த பலன் கிடைக்கும். அப்பன்னா என்ன? புனித நதியான கங்கையில குளிச்சு எழுந்த புண்ணியம் அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அர்ச்சனா. அர்ச்சனா பாத்தீங்கன்னா, அடுத்த தலைப்பு. அதாவது ம் சும்மா ஒண்ணும் பண்ணாம கடவுள வொர்ஷிப் பண்றதுனால நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, 5 விஷயத்த சொல்றாங்க. அதாவது சொர்க்கலோகத்துல இருக்க எல்லா செல்வ வளங்கள் கிடைக்கும். முக்தி கிடைக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா, அந்த மேல் மேல பிளானிட்டரி சிஸ்டம் சொல்றீங்களா? மேல் லோகத்துக்கு வந்து அதுக்கு வந்து சுப்ரீமசி ஆகறதுக்கு நம்மளுடைய பவர் காமிக்கிறதுக்கு முடியும்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லா செல்வ வளங்களுக்கும் நமக்கு கிடைக்கும். மிஸ்டிக் பவர், அதாவது யோக சித்திகளும் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிம்பிளா சும்மா கடவுள வழிபட்டா இது கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஆ நமக்கு தெரியும் அந்த பிராமணாஸ் வைஃப் பத்தினிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த கிருஷ்ணருக்கு வந்து சாப்பாடு குடுத்தாங்க இல்லையா? சாப்பாடு குடுத்ததுனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஆ வைகுண்ட லோகத்துக்கு போறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது. ஓகே. கிருஷ்ணருக்கு யாரெல்லாம் சேவை பண்றாங்களோ, கடவுள் வந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் குடுக்குறாருன்னு அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா, ரெண்டரிங் சர்வீஸ் டு த லார்ட். ஆ ஆ யா என்ன வேலையா ஏதாவது ஒரு சின்ன வேலையா இருந்தா கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுக்கு செஞ்சா நம்ம பிறப்பு, இறப்பு சூழ்நிலை இறந்த பிறகு கடவுளுடைய லோகத்துக்கு போவோம்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத வந்து பார்த்தீங்கன்னா, நாரதிய புராணத்துல சொல்றாங்க. சில நிமிஷங்கள் ஓகே. சில நிமிஷங்கள் இருந்தா கூட அவன் வந்து கண்டிப்பா கடவுளுடைய லோகத்துக்கு போறாங்கன்றத வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பணக்காரரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கையில இருக்கிற செல்வத்த வச்சு ஒரு கோயில் கட்டணுமாம். கோயில் கட்டினா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நெறைய பக்தர்கள் வருவாங்க. வழிபாடு, ஆராதனை எல்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ அப்ப வந்து சாதாரண ஒரு மனுஷனுக்கு வந்து வழிபடுறவனுக்கு வந்து நல்ல நல்ல வரங்கள் கிடைக்கும்போது, ஒரு பக்தனா இருந்து அவன் வந்து பக்தி பண்ணும்போது, அவனுக்கு என்ன கிடைக்கும்? இல்லையா? கிருஷ்ணர் வந்து தன்னையே குடுப்பாருன்றத வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பாடுதல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணருக்கு பிடிக்குமாம். லார்ட் கிருஷ்ணா அப்ரிஷியேட்ஸ் சிங்கிங் ஈவன் மோர் தென் பிரேயர்ஸ் ஆஃபர்ட் பை லார்ட் சிவா. அப்ப வந்து நம்ம எல்லாரும் பாட வந்து கத்துக்கணும் இல்லையா? கத்துட்டு இருக்கோம் இப்ப எப்படியும். அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, சங்கீர்த்தனம். சங்கீர்த்தனம் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய மகிமைகள சத்தமா சொல்றது தான் வந்து சங்கீர்த்தனான்னு சொல்றாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, நாமத்த உச்சாடனம் பண்றது வந்து நாம சங்கீர்த்தனா. அவருடைய லீலைகள் பத்தி சொல்றோம் இல்லைங்களா? அத வந்து லீலா சங்கீர்த்தனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத பண்றதுனால எனக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மாயையில பிணைக்கப்பட்டு ஆ இருக்கிறோம் இல்லைங்களா? அதுலருந்து வெளிய வரோணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ அது இல்லாம மெயினா பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷ ஜென்மத்தோட அல்டிமேட் கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்ரவணம், கீர்த்தனம் இல்லைங்களா? விஷ்ணு ஸ்மரணம். அதுதான் ஹையஸ்ட் பகவத தர்மன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றத சொல்றாங்க. அ அப்புறம் ஜபா. ஜபான்ற வார்த்தைக்கு என்னன்னா, மெல்லமா சத்தமா ஒருத்தர் பண்றது வந்து ஜபா. அதே எல்லாரும் சேர்ந்து சத்தமா சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கீர்த்தனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜபா அண்ட் கீர்த்தனா. ஜபம் பண்ணா நமக்கு மாத்திரம் நன்மை கிடைக்கும். கீர்த்தனை பண்ண நமக்கு மாத்திரம் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிற உயிர்வாழ் இனங்களுக்கும் வந்து நன்மைகள் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, சம்மிஷன் சொல்றாங்க. அதாவது நம்மள வந்து நம்ம கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கிறது. அதுல வந்து 3 விதங்கள் சொல்றாங்க. சம்பிரார்த்தன ஆத்மிகா, அதாவது ஃபீலிங்ஸ் நம்மளுடைய பிரேயர்ஸ் நம்ம கடவுள்கிட்ட வைக்கிறது. எனக்கு இது பண்ணுங்க. அதுல பண்ணும்போது இஃப் யூ டிசையர்ன்ற ஒரு வார்த்தைய வைக்கணும். ஓகேவா? தை தைவாதிகான்னா நம்மள வந்து அவர்கிட்ட ஹம்பிளா சப்மிட் பண்றது. ஃபர்ஸ்ட் பிரேயர்ஸ், அப்புறம் வந்து நம்மள வந்து ஹம்பிளா சப்மிட் பண்றது. அது 3வது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாலாஸ்மியா, அதாவது பெர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ்க்கு போணும்னு சொல்லிட்டு ஏங்குறது. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய பிரேயர்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம பகவத்கீதைல பிரேயர்ஸ் இருக்கு. அப்புறம் பாகவத்திலும் பார்த்தீங்கன்னா,
குந்தி மகாராணி பிரேயர்ஸ், பீஷ்மா பிரேயர்ஸ், உத்தரா பிரேயர்ஸ், பிரகலாத ஸ்துதின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு இல்லையா? அந்த முடிஞ்ச அளவுக்கு அந்த பிரேயர்ஸ் எல்லாம் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணுமா. ஏன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில சமயத்துல அத வந்து நம்மளுடைய வெப்பன்ஸா யூஸ் பண்ணலாமா. ஓகே. நம்மளோட வெப்பன்ஸா யூஸ் பண்ணும்போது நம்ம பாடுனோம்னா கிருஷ்ணர் டக்குன்னு வந்துருவாரு இல்லையா? கஜேந்திரா பிரேயர்ஸ் அதெல்லாம். ஓகே. ஸோ அந்த பிரேயர்ஸ் எல்லாம் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து தேவர்கள் வந்து தே வில் கிவ் லாட் அவங்க வந்து ரொம்ப மரியாதை குடுப்பாங்களாம். ஸோ இதெல்லாம் பண்றதுனால மறுபடியும் நம்ம செஞ்சிருந்த பாவங்கள்ல இருந்து விடுபடுவோம். அதுல எந்த சந்தேகமும் இல்ல. கண்டிப்பா நம்ம வைகுந்தத்துக்கு போலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து பிரசாதத்த சாப்பிடறதுல வந்து நம்ம பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ, அப்புறம் வந்து சரணாமிர்தம். கடவுளுடைய பாத திருவடிய வந்து கழுவிட்டு வர்ற தண்ணிய தான் வந்து சரணாமிர்தம்னு சொல்றாங்க. அது காலையில கிடைக்கும். அது வந்து வெறும் 3 சொட்டு கூட ரொம்ப ஆ பணிவோட குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம டிரான்சென்டென்டல் பிளிஸ்ஸுக்கு போவோம்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்ட மலர்கள நம்ம வந்து நுகர்னால நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌதீக கலங்கத்திலிருந்து விடுபடுவோம். அது எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் குடுத்துருக்காங்க. ஆ பாம்பு கடிச்சன்னு வச்சுக்கோங்களேன், சில மூலிகை மாதாஜி, போட்டு 4 குமாரர்கள் ஆ அது நான் முதல்ல 4 குமாரர்கள் அந்த துளசியை முகர்ந்துதான் இதுக்கு வர்றாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆ அதாவது ஒரு பாம்பு கடிச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பு கடிச்ச விஷத்த வந்து முறியடிக்கணும்னா, அந்த காலத்துல வந்து ஹெர்பல்ஸ் மெடிசினல் ஹெர்பல்ஸ் குடுப்பாங்களாம் முகறதுக்கு. அந்த விஷமே முறியுதுன்னு, இந்த இடத்துல வந்து ஏன் முறியாதுன்ற டவுட் நமக்கு வரக்கூடாது. ஓகேவா? ஸோ அப்ப மாதாஜி சொன்ன மாரி இந்த 4 குமாரர்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி இம்பர்சனலிஸ்ட்டா இருக்காங்க. அதாவது அருவவாதிகளா இருக்காங்க. நுகர்ந்த பிறகு தான் வந்து அவங்க பெர்சனலிஸ்ட்டா ஆகுறாங்க. அதுக்கு அடுத்தது ஆ டச்சிங் நம்ம கடவுள விக்கிரகத்த வந்து ஆ அந்த பாயிண்ட் இருக்கு மாத்தாச்சு. கடவுள விக்கிரகத்த வந்து தொடணும்னு நினைப்போம் இல்லையா? பட் ஆக்சுவலி ரைட் பெர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியேட்டட் தீட்சை பெற்றவங்க தான் வந்து தொடுறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் வேறவங்களுக்கெல்லாம் அந்த வந்து பார்த்தீங்கன்னா, முன்ன காலத்துல வந்து தீண்டாமை அதெல்லாம் இருந்துச்சு. அதனுடைய ரீசன் அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில பேரு குளிக்காம ஒரு ஆச்சாமனம் இல்லாம கோயிலுக்கு வருவாங்க இல்லையா? அந்த கலங்கங்கள் அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அது மாரி வச்சாரு. அப்புறமா தான் அந்த கா கா மகாத்மா காந்தி வந்து ஹரிஜனாஸ், சில்ட்ரன்ஸ் ஆஃப் காட்ன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாரு. ஓகே. ஸோ ப்ராப்பரா நம்ம பண்ணணும்னா குளிச்சுட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு எல்லாரும் வந்து தொடலாம். ஓகேவா? அப்புறம் கண்ணால நம்மளுக்கே வந்து காலையில வந்து மங்களாரத்திக்கு எல்லாருக்கும் ஜாயின் ஆவுங்கன்னு நம்ம பிரபு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணால பார்க்கறதுனால என்ன ஆகுது? ம். நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில வந்து நம்ம உயர் தளத்துக்கு ஏறுறோம். ஜஸ்ட் பை சீயிங். ஓகேவா? எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா, சிம்ப்ளி பை ஹியரிங், சீயிங் அண்ட் ஈட்டிங். ஓகேவா? எல்லாமே சிம்பிள் ப்ராசஸ் தான் குடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஆர்த்தி பண்ணும்போது நம்ம கடவுளுடைய முகத்த நேருக்கு நேரா பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம பாவத்திலிருந்து விடுதலை அடையிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் என்ன பண்ணுங்க, டர்ன்ஸ் எடுத்துட்டு நீங்களா வாசிங்க. ஓகேவா? ஆ ஹரே கிருஷ்ணா. இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் யாராவது ஒருத்தங்க வாசிங்க. ஒரு பாயிண்ட் ஒருத்தர் வாசிங்க. நிந்தனை ஒருத்தவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ம். ஹரே அத்தியாயம் கிருஷ்ணா. 9 ஹரே பக்தி கிருஷ்ணா. தொண்டு விதிகளை மேலும் ஆராய்தல். தெய்வ நிந்தனை. பகவான் அல்லது அவரது பக்தர்களுக்கு எதிரான நிந்தனையை ஒருவன் பொறுத்துக் கொள்ளக் கூடாது. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 74ஆம் அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மன்னரிடம் கூறுகிறார். அன்பிற்குரிய அரசனே, பகவான் மற்றும் அவரது பக்தர்களை பற்றிய நிந்தனைகளை ஒருவன் கேட்டும் அந்த இடத்திலிருந்து செல்லவில்லை என்றால் அவன் தான் செய்த புண்ணிய பலன்கள் அனைத்தையும் இழந்து விடுவான். பகவான் சைத்தன்யரின் சிஷ்டாஷ்டத்தின் ஒரு ஸ்லோகத்தில் ஒரு பக்தன் பரத்தை விட பொறுமை உடையவனாகவும் உள்ளே விட பணிவு உடையவனாகவும் இருத்தல் வேண்டும். அவன் எல்லா மரியாதைகளையும் பிறருக்கு அளிக்க வேண்டும். ஆனால் பிறர் தனக்கு அளிக்கும் மரியாதைகளை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று கூறப்படுகிறது. பகவான் சைத்தன்யர் ஒரு பக்தரை போல் பணிவும் அடக்கமும் உடையவராயினும் ஸ்ரீ நித்யானந்தரின் உடலில் உள்ள காயங்களை பற்றி கேள்விப்பட்டதும் அவர் அந்த இடத்திற்கு ஓடோடி சென்று குற்றவாளிகளான ஜெகாய் மதாய் என்பவர்களை கொல்ல விரும்பினார். பகவான் சைத்தன்யரின் இந்த நடத்தை மிகவும் முக்கியமானது. இந்நிகழ்ச்சி ஒரு பக்தன் தனது மான அவமானங்களை பற்றி கவலைப்படாமல் அடக்கமும் பணிவும் உடையவனாக இருக்கிறான். ஆனால் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் மரியாதையில் அவன் எந்த அவமதிப்பினையும் பொறுத்து கொள்ள மாட்டான் என்பதை காட்டுகிறது. இவ்வாறான நிபந்தனைகளை எதிர்ப்பதற்கு 3 வழிகள் உள்ளன. ஒருவன்
நிந்தனை சொற்களை கேட்டான் என்றால் வாதத்தினால் தனது எதிரியை நிந்தித்தவனை வெல்லும் திறனுடையவனாக இருத்தல் வேண்டும். அவ்வாறு தோற்கடிக்கும் திறன்மை இல்லாவிட்டால் அவன் பணி உடையவனாக இருக்கக்கூடாது. மாறாக தனது உயிரையே மாய்த்து கொள்ள வேண்டும். மேற்கூறிய 2 வழிமுறைகளையும் பின்பற்ற இயலாவிட்டில் அவன் உடனே அந்த இடத்தை விட்டு நீங்கிவிட வேண்டும் என்பது 3வது வழிமுறையாகும். 3 வழிமுறைகளில் ஏதேனும் ஒன்றினை பின்பற்ற முடியவில்லை என்றால் அவன் தனது பக்தி நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. சோ இங்க வந்து என்ன சொல்லிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சுகதேவ் கோசாமி என்ன சொல்றாரு பரீட்சித் மகாராஜாக்கு? யாராவது சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல என்ன சொன்னாரு சுகதேவ் கோசாமி பரீட்சித் கிட்ட? மாதாஜி நீங்க சொல்றீங்களா? பிரேமா மாதாஜி, அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்தன் வந்து மரத்தை விட ரொம்ப பொறுமையாகவும் இருக்கணும், பிள்ளை விட பணிவாகும். மெயின் அதுதான் மாதாஜி. இல்ல மாதாஜி, நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். ஓகே. சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித்துட்ட, அன்பான அரசனே, பகவான் மற்றும் பக்தர்களை பற்றிய நிந்தனைகள் ஒருவன் கேட்டும் அந்த இடத்திலிருந்து செல்லவில்லை என்றால் அவன் செய்த புண்ணிய பலன்கள் அனைத்தும் இழந்து விடுவான் அப்படின்னு சொல்றான். எந்த ஒரு நிபந்தனையும் நம்ம காதால கேட்க கூடாது. அந்த இடத்துல இருந்தா என்ன ஆகுது, நம்ம செஞ்சு வச்ச பலன்கள் எல்லாம், புண்ணிய பலன்கள் எல்லாம் போயிடுன்னு சொல்றாங்க. அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல. செகண்ட் பேராகிராஃப்ல தான் மாதாஜி நீங்க சொல்றது சிஷ்டாஷ்டகத்துல என்ன சொல்றீங்க? ஆமா மாதாஜி, கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்ட். இப்ப வந்து அதாவது ஒருத்த வந்து நம்ம என்ன சொல்றோம், திரிநாதபி அப்ப என்ன பண்ணணும், நம்ம வந்து மரப்பட்டைய போல எப்படி இருக்கணும், பொறுமையா இருக்கணும். மரத்தை போல பொறுமையாகவும் புல்லை போல. அப்புறம் பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து யாரு கஷ்டம் கொடுத்தாலும் இமிடியேட்டா அவர் வந்து வராருன்றத நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கோம். எஸ்பெஷலி அவர் வந்து இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிதாய் அவருடைய சகாக்களோட வந்தாரு இல்லையா? நிதாய் நந்தா பாத்தீங்கன்னா இந்த பிராமணர்கள் வந்து தேவையில்லாத பழக்கத்தோட இருந்த ஜெகாய் மதாய வந்து மீட்கணும்ன்றதுக்கோசம் நாமத்தை கொடுக்க போறாரு. அவங்க வந்து அவர் அடிக்க போறாங்க இல்லையா? அதை தெரிஞ்சு அடிச்சுட்டாங்க மாதாஜி, அடிச்சு காயமே ஏற்பட்டு காயாயி ரத்தம் எல்லாம் வந்துச்சு. ஓகே, கரெக்ட் மாதாஜி. அப்ப வந்து என்ன பண்றாரு, கோவத்தால இவர் வந்து அதை சொல்ற, அவர் கேட்டுட்டு என்ன பண்றாரு, வராரு. வந்த கோவத்துல சுதர்சனத்தை எடுக்கிறாரு. அப்புறமா தான் அவர் வந்து சாந்தப்படுத்துறாரு. நம்ம வந்திருக்கிறது வந்து மர்சிஃபுல் ஃபார்ம், இதெல்லாம் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லைங்களா? சோ 3வது பேராகிராஃப்ல வந்து 3 பாயிண்ட் சொல்றாங்க. 1, எதிர்த்து வாதாடு இல்லையா அந்த இடத்துல இருந்து நீ உன்னோட உயிரை மாச்சுக்கோ. இது 2ம் பண்ண முடியல, 3வது அந்த இடத்தை விட்டு வந்துடுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து யார் படிக்கிறீங்க? துளசி அண்ட் துளசி. நான் படிக்கிறேன் மாதாஜி. துளசி பீச். திலகமும் துளசி மணி மாலையும். பத்ம புராணத்தில் ஒரு வைணவன் எவ்வாறு தன்னை திலகம் மற்றும் துளசி மணி மாலைகளால் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பது கூறப்படுகிறது. துளசி மணி மாலையை தங்கள் கழுத்தில் அணிந்து விஷ்ணுவை குறிக்கும் அடையாளங்களுடன் கூடிய விஷ்ணு கோவிலை போல் தங்கள் உடலில் 12 இடங்களில் அடையாள சின்னங்கள் எழுதி 4 பொருட்கள் பகவானின் 4 கரங்களில் உள்ள சங்கு, சக்கரம், கதாயுதம், தாமரை மலர் ஆகும். தங்கள் நெற்றியில் விஷ்ணு திலகம் அணிந்திருப்பவர்கள் இவ்வுலகில் பகவானின் பக்தர்கள் என்று அறியப்படுகின்றனர். அவர்கள் இங்கு இருப்பதால் இவ்வுலகம் புனிதம் அடைகிறது. அவர்கள் எங்கிருந்தாலும் அந்த இடத்தை வைகுண்டத்தை போல் மாற்றுகின்றனர். இதே போன்ற ஒரு கூற்று ஸ்கந்த புராணத்தில் உண்டு. அதில் திலகம் அல்லது கோபி சந்தனத்தினால் வண்ணான் கரத்தை போன்ற ஒரு வகையான களிமண் விருந்தாவனத்தில் சில குறிப்பிட்ட இடங்களில் கிடைக்கிறது. தங்களை அழகு செய்து கொண்டும் தங்கள் உடல் முழுவதும் பகவானின் புனித பெயரை எழுதி கொண்டும் கழுத்திலும் மார்பிலும் துளசி மாலைகள் அணிந்திருக்கும் மனிதர்களை யமதூதர்கள் நெருங்குவதில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யமதூதர்கள் என்போர் யமராஜனின் காவலர்கள் ஆவர். அவர்கள் பாவிகளை தண்டிக்கின்றனர். வைணவர்களிடம் யமதூதர்கள் எவரும் வருவதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் அஜாமிலர் மீட்சியின் போது யமராஜன் தனது தூதர்கள் வைஷ்ணவர்களிடம் செல்லக்கூடாது என்று தெளிவான கட்டளை பிறப்பித்தார் என்று எனப்படுகிறது. வைணவர்கள் யமராஜனின் அதிகார எல்லைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கின்றனர்.
பத்ம புராணத்திலும் தனது உடலில் சந்தனம் பூசி பகவானின் புனித நாமத்தை உடல் முழுவதும் எழுதி வைத்திருக்கும் மனிதன் தனது அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுவிக்கப்படுகிறான் என்றும் அவன் மரணம் அடைந்த பின் முழுமுதற் கடவுளுடன் சேர்ந்து வாழ நேரடியாக கிருஷ்ண லோகத்திற்கு செல்கிறான் என்றும் கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, பத்ம புராணத்துல நம்ம வந்து நம்மளுடைய உடம்ப வந்து 12 இடத்துல வந்து திலகம் வச்சு அலங்காரம் பண்ணணும்னு சொல்றோம். அது வந்து நம்ம 2-3 கிளாஸ்லயே சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, தொடர்ந்து அந்த பேர்கள் வருது இல்லையா, 12 இடங்கள். அப்புறம் வந்து கழுத்துல வந்து கண்டி மாலை. அதாவது இதுக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கன்னா, நம்ம தெருவுல எல்லாம் வந்து நிறைய நாய்கள் இருக்கும். அந்த காலத்துல இருந்து நாய் பிடிச்சிட்டு போறதுக்கே ஒரு வண்டி வரும் இல்லைங்களா, அதே வந்து பெல்ட் போட்டு ஒரு கயிறு வச்சிருக்கிற நாயை வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஓனர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரிதான் நமக்கெல்லாம் ஓனர் நம்மளுடைய பெல்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கழுத்துல இருக்கிற பெல்ட் வந்து நம்மளுடைய கண்டி மாலை. ஓகே, சோ நம்மள யாரு பாத்துட்டு இருக்காங்க, யார் கேர் பண்ணிட்டு இருக்காருன்னா பகவான் கிருஷ்ணர் கேர் பண்ணிட்டு இருக்காரு. அதனால யம தர்மர் வரமாட்டாரு. சோ இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கிட்ட இருக்கிற 4 விஷயங்கள் இருக்கு இல்லையா, சங்கு, சக்கரம், கதை, தாமரை. அது மாதிரி அத வந்து இந்த பாடி வந்து என்ன சொல்லும், இந்த தேகமே கோயிலுன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது மாதிரி இதை வந்து நீட்டா வச்சுக்கணும் இந்த அலங்காரத்தை கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ இதை வச்சுக்கிறதுனால நமக்கும் நன்மை, அதை பாக்குறதுனால வேற ஒருத்தவங்களுக்கும் நன்மை வருதுன்றதை நம்ம பார்த்தோம். இது கடவுளுடைய திருவடி, அதுல வந்து சின்னங்கள் இருக்கு. இந்த கீழே வச்சிருக்கிறது வந்து துளசி இலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் இல்லையா. சோ இதுக்கு வந்து இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, நம்ம அஜாமில வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல வந்து கடவுளுடைய பேரை கூப்பிடுறாரு இல்லையா. ஆக்சுவலா கடவுளுடைய பேரை கூப்பிடுறது இல்ல, தன்னுடைய மகன் பேர் வந்து நாராயணான்னு வச்சிருக்காரு. 10வது குழந்தை பேர் வந்து நாராயணான்னு வச்சிருக்காரு. அவருக்கு மேல இருக்கிற பாசத்தால வந்து நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறாரு. கடவுள் என்ன நினைச்சிட்டாருன்னா, அச்சச்சோ என்னதான் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நம்ம மேல அலாதி பிரியம் இல்லையா. அதனால அவர் வராரு. அவர் வந்து என்ன பண்றாரு, விஷ்ணு தூதர்கள் எல்லாம் அமுச்சு விடுறாரு. அப்ப வந்து அந்த இது ஃபைட்டிங் நடக்குது பாத்தீங்களா, விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும். அப்போ வந்து இவங்க போய் சொல்றாங்க யம தர்மராஜ், அச்சச்சோ அவங்க இருந்தாங்கன்னா நீங்க அங்க இருக்காதீங்க, கிளம்பி வந்துட்டே இருங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. சோ அதுதான் வந்து ஒரு நாமத்தோட வலிமையும் சரி, கடவுள் சொல்லி இருக்கிற இந்த துளசி வலிமையும் சரி. ஓகேங்களா. மறுபடியும் பத்ம புராணத்துல ஒருத்தன் யாரெல்லாம் இது மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு இருக்கு, நான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், மரணத்து பிறகு வந்து கிருஷ்ண லோகத்துக்கு போறாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அதுக்கு அடுத்தது பாயிண்ட் யாராவது படிங்க. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. மலர் மாலைகளை ஏற்றுக்கொள்ளுதல். அடுத்து வரும் உபதேசம் படிச்சவங்களே படிக்கக்கூடாது, படிங்க. நான் படிக்கலைங்க மாதாஜி, அதான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. அடுத்து வரும் உபதேசம், திருமூர்த்தத்திற்கு சாத்தப்பட்ட மலர் மாலைகளை ஒருவன் தன் மீது போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். இது பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம் 46வது ஸ்லோகத்தில் உத்தவர் கிருஷ்ணரிடம் கூறுகிறார். போற்றுதற்குரிய கிருஷ்ணரே, நீர் பயன்படுத்திய மலர் மாலைகளை, வழிபாட்டு பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை நான் எடுத்துக் கொள்கிறேன். மேலும் நீர் உண்டு மீந்த எச்சிலையே நான் உண்கிறேன். ஏனென்றால் நான் உமது கீழ்ப்படியிலுள்ள பணியாளன் ஆவேன். ஆகையால் நான் ஒருபோதும் ஜட இயற்கையின் மாயையினால் தாக்கப்பட மாட்டேன். ஒழுங்குமுறை விதிகளின்படி கோபி சந்தனத்தினால் தனது உடலில் திலகம் அணிந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர் மாலையினையும் அணிந்து கொள்ளும் ஒருவன் இயற்கையின் மாயையினால் வெல்லப்படுவான் என்ற கேள்விக்கே இடம் இல்லை என்பதாம். இது போன்ற மனிதனிடம் மரண வேளையில் யமராஜனின் தூதர்கள் வருவர் என்ற கேள்விக்கும் இடமில்லை. ஒருவன் வைணவ கொள்கைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை எனினும் கிருஷ்ண பிரசாதம் எனப்படும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்டு வந்தான் என்றால் அவன் வைஷ்ணவ தளத்திற்கு உயரும் வண்ணம் படிப்படியாக தகுதியுடையவனாகிறான். அதுபோல் ஸ்கந்த புராணத்தில் பிரம்மதேவன் நாரத முனிவரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய நாரதனே, கிருஷ்ணருக்கு அணிவிக்கப்பட்ட மலர் மாலையினை ஒருவன் தனது கழுத்தில் அணிந்து கொண்டான் என்றால் அவன் சகல நோய்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற்று படிப்படியாக மாசிலிருந்தும் விடுபடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2 ஒரு கோட்பாடு சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஸ்ரீமத் பாகவத்துல வந்து உத்தவர் என்ன சொல்றாருன்னு பாத்துங்க. அவர் பாருங்க எவ்வளவு அளவுக்கு ஹம்பிளா இருக்காரு. நமக்கு அந்த ஹம்பிள்னஸ் இருக்கான்றது ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது இருக்குது. கிருஷ்ணர் காலத்துல அவர் கூடவே இருக்காரு, அவர் ஃப்ரெண்டா இல்லையா. அவர் என்ன சொல்றாரு, நீங்க யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணேன்,
ஓகேவா? ஐ எம் யுவர் மீனியர் சர்வெண்ட் அப்படின்னு சொல்றாரு. அதனால என்ன ஆச்சு, இந்த மாயையிலிருந்து நான் வெளியே வந்திருக்கேன். சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல வந்து விப்பாங்க இல்லையா, கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆம், இது சாரீஸ் பொருட்கள்லாம் வந்து சேல்ஸ்க்கு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏலம் விடுவாங்க மாதாஜி, ஏலம் விடுவாங்க. எல்லாம் விடுவாங்க. ஏலம் போடுவாங்க. மாயாப்பூர்ல கூட அது மாதிரி இருக்குங்களாம். அது மாதிரி நம்ம போகும்போது அந்த பொருட்களை வாங்கி வந்து வச்சுக்கிறது நல்லது. அப்புறம் ஜெகநாத் பூரியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொடி ஏத்துறாங்க இல்லையா, அந்த கொடியை கூட விற்பாங்க. ஓகே, சோ அப்போ அவங்க யூஸ் பண்ண எல்லா பொருட்களும் வந்து நம்ம ஆடைகள், ஆபரணங்கள், அப்புறம் அவங்க வச்ச அந்த உச்சி அவங்க வச்ச மீதி பிரசாதத்தை சாப்பிடறதுனாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அது உத்தவரோட பாயிண்ட். ஸ்கந்த புராணத்துல வந்து அப்புறம் ஒருத்தன் வந்து வெறுமனே எதையுமே சாப்பிடாம எதையுமே செய்யாம கடவுளுடைய பிரசாதத்தை மாத்திரம் சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து குவாலிஃபை பிகம் ஆட்டோமேட்டிக்கலி டு பிகம் வைஷ்ணவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த வேலையுமே, பட் அதை வந்து நம்ம கரெக்டா செய்யணும். அங்க புலன் கட்டுப்பாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த கலியுகத்துல வந்து 2 புலன்களை கண்ட்ரோல் பண்றது வந்து கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து தன்னுடைய நாக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜெனிட்டல்ஸ் இல்லையா. இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அது வந்து ஓகேங்களா. இன்னொன்னு வந்து ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்காரு நாரதர், யார் கடவுளுக்கு மேல அர்ப்பணிக்கப்பட்ட மலர் ஆலையை தன் மேல போட்டிருக்காங்க, அவங்க வந்து 2 விஷயத்துல அவங்களுக்கு விடுதலை கிடைக்குது. ஒண்ணு, எந்த ஒரு நோயும் வராது. இன்னொன்னு, அவங்க பாவத்துல இருந்து வெளியே வராங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. புரியுது இல்ல மாதாஜி? இப்படி போலாம் தானே? புரியுது மாதாஜி. நெக்ஸ்ட் பாயிண்ட், டான்சிங். படிக்காதவங்க படிக்கணும். கையை ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருமூர்த்தியின் முன்னர் ஆடுதல். துவாரக மகாமயத்தில் திருமூர்த்தியின் முன்பு ஆடுவதன் முக்கியத்தை பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். கோலாகலமான மனநிலையில் எனது முன்பு ஆடும் பொழுது உள்ளார்ந்த பக்தி பிரவசத்தில் தனது உடலில் உள்ள பல்வேறு தன்மைகளை வெளிப்படுத்துபவன். 1000 ஆண்டுகள் தான் சேர்த்து வந்த பாவங்கள் அனைத்தையும் கட்டு பொசுக்குகிறான். அதே நூலில் நாரத முனிவரும் உறுதிபட கூறுகிறார். திருமூர்த்தத்தின் முன்பு கைகளை கொட்டிக்கொண்டு ஆடுவதன் மூலம் தனது உடலில் ஆனந்த பரவசத்தினை வெளிப்படுத்தி பகவானிடமிருந்து பகவானம் அது என்ன மத்தது வெளிப்படுத்து பவனிடமிருந்து பாவப்பறவைகள் அனைத்தும் பறந்தோடி விடுகின்றன என்று கைகளை தட்டுவதன் மூலம் ஒருவன் எல்லா பறவைகளையும் பறந்தோட செய்கிறான். அதுபோல் ஒருவனது உடலின் மீது அமர்ந்திருக்கும் பாவப்பறவைகள் எல்லாம் கிருஷ்ணரின் திருமூர்த்தத்தின் முன்பு ஆடுவதாலும் கைகளை கொட்டுவதாலும் அவனது உடலில் இருந்தே பறந்தோட செய்யப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாங்க, டான்ஸ் பண்றதுனால என்ன நடக்குதுன்றத சொல்றாங்க இல்லையா. நம்ம எல்லாம் வந்து கொஞ்சம் யோசிப்போம் இல்லையா, வெக்கப்படுவோம் இல்லையா, அத வந்து பண்ணக்கூடாது. ஓகே, துவாரக மகாத்மியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யார் ஒருத்தவங்க இப்ப வந்து டான்ஸ் பண்ணி நம்மளோட எக்ஸ்பிரஷன்ஸை வெளியே காட்டுறோமோ கடவுளுக்கு முன்னாடி, ஓகே, யாருக்கு முன்னாடி இல்ல, கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் அப்படி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேர்த்து வச்சிருக்கிற ஸ்டாக்ஸ் ஆஃப் மெனி தௌசண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான வருஷமா சேர்த்து வச்சிருக்க அந்த பாவம் வந்து போதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட் பண்ணும்போது கை தட்டணும்னு சொல்றோம் இல்லைங்களா, கர்த்தால் வாசிப்போம், கை தட்டுவோம் இல்ல. கை தட்டும் போது வந்து வர்ற ஓசைனால எப்படி ஒரு மரத்துல இருக்க பறவைகள் எல்லாம் போயிடுதோ, அது மாதிரி நம்ம என்ன பண்றோம், என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க பாவங்கள் எல்லாம் பறந்து போயிடுது. இனிமேல் நம்ம வந்து அட்டென்டிவா எல்லாரும் கையை தட்டி ஜப்பம் பண்ணணும் இல்லைங்களா, குழுவா இருக்கும் போது. இல்ல அதுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணும். பண்ணலாமா? எல்லாமே ஒரு முயற்சி தானே இல்லையா, நமக்கோசம் நம்ம பண்ணலாம். முன்னாடியில நாங்க ஆட்ட மாட்டோம். இஸ்கான்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்ப டூர் எல்லாம் போகும்போது நாங்கெல்லாம் மாயாப்பூர்ல நம்ம குரூப் எல்லாருமே பாடி ஆடி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம் மாதாஜி. அதுக்குதான் மாதாஜி கிருஷ்ணர் முத வெக்கப்படுவோம் மாதாஜி. இப்ப இந்த இதுல சேர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க கோயிலுக்கெல்லாம் நல்ல எல்லாம் நம்ம குரூப் எல்லாருமே தமிழ் குரூப் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம் மாதாஜி. நல்ல கைதட்டி பக்தி பிரவாசத்துல அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தோம் மாதாஜி. எல்லாருமே மாதாஜி நாங்க வந்து இந்த பஜனையில எல்லாம் கைத்தட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அவரு பாடுறவரு கைத்தட்டி அப்பவே எல்லாம் ஆடுவாங்க, நல்லா ஆடுவாங்க. அப்படி குஞ்சு குஞ்சு ரவுண்டா எல்லாம் ஆடுவாங்க மாதாஜி. வர்றதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி செய்வோம் பஜனையில எல்லாம்.
இப்ப வந்து இது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப வந்து வேற ஒருத்தவங்களுக்கு முன்னாடி Yeah. நம்ம ஆட்டம், பாட்டம் எல்லாம் பண்ண தேவையில்ல. கடவுள வந்து திருப்தி பண்றதுக்கோசம் எல்லா விஷயங்களும் நம்ம செய்யலாம். ஓகே. நெக்ஸ்ட் பாயிண்ட். பவிங் டவுன் இன் ஹானர் ஆஃப் டெய்டி. வேற ஒருத்தவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, நான் படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. படிச்சவங்க அப்படியே கைய கீழே போட்டுருங்க. வேற எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மரியாதையின் பொருட்டு திருமூர்த்தத்தின் முன்னர் விழுந்து வணங்குதல். நாத்திய புராணத்தில் திருமூர்த்தத்திற்கு மரியாதை செய்யும் பொருட்டு அதன் முறை விழுந்து வணங்குவது பற்றி குறிப்பு ஒன்று காணப்படுகிறது. பெரிய வேள்வி செய்த ஒருவனும் திருமூர்த்தத்தின் முன் விழுந்து வணங்குவதன் மூலம் தனது மரியாதைக்குரிய வந்தனங்களை வெளிப்படுத்துவதேனும் இணையாக மாட்டார்கள் என்று பல்வேறு மகா யஜ்ஞங்களை செய்தவன் அதன் காரணமாக புண்ணிய பலன்களை பெறுகிறான். ஆனால் அப்பலன்கள் தீர்ந்து போனவுடன் மீண்டும் இப்பூமியின் பிறப்பெடுக்கின்றான். மாறாக திருமூர்த்தத்தின் முன் விழுந்து வணங்கி மரியாதை செய்தவன் இவ்வுலகில் மீண்டும் பிறப்பதில்லை. ஏனென்றால் அவன் கிருஷ்ணரின் உலகத்திற்கு நேரடியாக செல்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. இங்க பாருங்க, ரெண்டு ஒரு டிஃப்ரெண்டான விஷயங்கள். ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய செல்வ வளத்தினால யஜ்னங்கள்லாம் பண்றான். யஜ்னங்களால பண்ணதுனால அவனுக்கு என்ன வருது? புண்ணியங்கள் வருது. அந்த புண்ணியத்தை வந்து கழிக்கிறதுக்கோசம் என்ன பண்றான்? மறுபடியும் பிறக்கிறான். ஒண்ணுமே இல்லாத ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு? கடவுள்கிட்ட வந்து சிம்பிளா போயிட்டு பணிவா வந்து நமஸ்காரம் பண்றாரு. அவரு என்ன ஆகுறாரு? மறுபடியும் இந்த பூலோகத்துல வரல. அவர் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண லோகத்துக்கு போறாருன்னு சொல்லிட்டு நாரதிய புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ நம்ம இந்த இடத்துல வந்து பகட்டு தேவையில்லை. நமக்கு வந்து பணிவும் பக்தியும் தான் வேணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 2 பாயிண்ட்ஸ் படிச்சிருங்க மாதாஜி. யாரு படிக்கிறீங்களோ அவங்க 2 பாயிண்ட்ஸ் படிங்க. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானை வரவேற்பதற்காக எழுந்து நிற்றல். பிரம்மாண்ட புராணத்தில் பகவானின் ரத யாத்திரை உற்சவத்தை கண்டு பின்னர் பகவானை வரவேற்பதற்காக எழுந்து நிற்கும் ஒருவன் தனது உடலில் உள்ள அனைத்து பாவங்களையும் நீக்கிக் கொள்கிறான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருமூர்த்தத்தை பின்தொடர்ந்து செல்லுதல். மேற்கூறியதை போன்றே பவிஷ்ய புராணத்திலும் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனாயினும் அவன் ரத யாத்திரை உற்சவத்தின் போது திருமூர்த்தங்கள் தனக்கு முன்புறமோ அல்லது பின்புறமோ கடந்து செல்கையில் அவற்றை பின்தொடர்ந்து செல்வானாயின் அவன் விஷ்ணுவிற்கு இணையான செல்வம் பெறுவது உறுதியாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட புராணத்துல என்ன சொல்லிருக்காங்க? கடவுள் ஊர்வலம் வரும்போது யார் ஒருத்தன் எழுந்து நின்னு நமஸ்காரம் பண்றானோ அவனுடைய பாவங்கள்லாம் வந்து அவன் உடம்புல இருந்து போயிடுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பவிஷ்ய புராணத்துல எப்படி அவன் வந்து சும்மா அப்படி கிராஸ் பண்ணாவே அவனுக்கு என்ன ஆகுது? கடவுள்கிட்ட இருக்க எல்லா செல்வ வளங்கள்லாம் வந்து கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது வந்து எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? சோ எஸ்பெஷலி ரத யாத்திரை. அவன் வந்து எந்த குடும்பத்துல சண்டானெல்லாம் இருந்தாலும் சரி, கீழ்நிலை இடத்துல பிறந்திருந்தாலும் அவனுக்கு வந்து இவ்வளவு அளவுக்கு நன்மை கிடைக்குதுன்றதை இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே. நெக்ஸ்ட் யார் படிக்கணும் அவங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணு கோவிலுக்கோ அல்லது புண்ணிய தலங்களுக்கோ செல்லுதல். புராணங்களில் புண்ணிய தலங்களான பிருந்தாவனம், மதுரா, துவாரகை போன்ற இடங்களுக்கு யாத்திரை செல்லும் மனிதர்கள் உண்மையில் கீர்த்தி பெறுகின்றனர். அவ்வாறு செல்வதன் மூலம் அவர்கள் உலக வாழ்க்கை என்னும் பாலைவனத்தை கடக்கின்றனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஹரிபக்தி சுதோதயத்தில் பகவான் கிருஷ்ணரின் கோவில்களுக்கு செல்வதனால் உண்டாகும் பலன்களை பற்றிய குறிப்பு காணப்படுகின்றது. நாம் முன்னரே குறிப்பிட்டுள்ளபடி பிருந்தாவனம், மதுரா மற்றும் துவாரகை போன்ற இடங்களில் அனைத்து கோவில்களுக்கும் சென்று பக்தர்கள் அனைவரும் பயன்பெறும் முறை ஒன்று இருக்கிறது. ஹரிபக்தி சுதோதயத்திலும் கிருஷ்ண உணர்வில் தூய பக்தி தொண்டால் தூண்டப்பட்ட மனிதர்கள் விஷ்ணுவின் திருமூர்த்தங்களை தரிசிப்பதற்காக பல்வேறு கோவில்களுக்கு செல்கின்றனர். அதனால் அவர்கள் மீண்டும் அன்னையின் கருவறை சிறைக்கு குடிபுகுவதிலிருந்து நிச்சயம் விடுதலை பெறுகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆத்மா தான் பிறப்பதற்காக அன்னையின் கருப்பையில் அனுபவித்த துன்பங்களை மறந்து விடுகிறான். ஆனால் அந்த வேதனை மிக்க பயங்கரமான அனுபவமாகும். இப்பௌதீக நிலையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒருவன் பக்தி உணர்வுடன் விஷ்ணு கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறான். பிறகு ஒருவனால் இத்துன்பமிகு உலகியல் பிறப்பின்
துன்ப நிலையிலிருந்து எளிதாக வெளியேற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நம்ம வந்து தாம் சொல்றோம் இல்லைங்களா, தாம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கடவுளா அங்க இருக்கிறவர். நம்ம எல்லாம் யூஸ்வலா நம்ம ஊர்ல எல்லாம் பாத்துக்கோம், கோயில் கட்டி விக்கிரகத்தை வந்து அங்க வந்து இன்ஸ்டாலேஷன் பண்றாங்க இல்லையா, விக்கிரகத்தை இன்ஸ்டாலேஷன் பண்றாங்க. கரெக்டான வார்த்தை என்ன மாதாஜி? விக்கிரகத்தை அங்க வந்து பிரதிஷ்டை பண்றாங்க. பிரதிஷ்டாபனை பண்றாங்க. இந்த தாம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவரா இருக்கிறார். அவரா வந்து அந்த கோலகுல விருந்தாவனம் நம்ம சாட்டு பாத்துருக்கோங்களா, அங்க இருக்கிற இடம் மாதிரிதான் இங்க இருக்கு. இங்க வந்து வச்சிருக்காரு. அதாவது விருந்தாவனம், மதுரா, துவாரகா அங்க இருக்கிற இடத்த வந்து சிமிலரா நம்ம இந்தியாலயும் வச்சிருக்காரு. ஏன்னா அந்த லீலைகள் பண்ணும்போது அந்த மாதிரி இடங்கள் வேணும்னு சொல்லிட்டு வந்தது. அவரே இருக்கிறதுனால வந்து அது ரொம்ப விசேஷமான இடம். அந்த இடத்துக்கு வந்து போறதுனால ஒருத்தருக்கு வந்து கீர்த்தி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கீர்த்தி மட்டும் இல்ல, அவனுக்கு இருக்கிற எல்லா துன்பங்களும் அவன் வந்து ஓவர் கம் பண்ணலாம். துன்பங்கள் வந்து துன்பங்களை கடந்து வரலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹரிபக்தி சுபோதயில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து இது மாதிரி இந்த விஷ்ணு கோயிலுக்கு போறாங்களோ, தாம்ல போறாங்களோ, மறுபடியும் வந்து ஒரு தாயோட கர்ப்பத்துல வந்து வாசம் பண்ண தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து என்ன ஆகுறோம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூஸ்வலா என்ன சொல்றாங்க பாத்தீங்க, ஒரு தாயோட வயிற்றுல கர்ப்பத்துல இருக்கும்போது நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதாவது மலம், மூத்திரம் எல்லாமே அங்க இருக்குது இல்லையா, ஒரு டைட்டான பிளாஸ்டிக் பேக்ல தான் இருக்கிறோம் இல்லைங்களா. அந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து அந்த பாஸ்டர் கூட பாத்தீங்கன்னா அந்த கையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு பிரேயர் பொசிஷன்ல தான் இருக்குன்றத வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அப்ப வந்து தொடர்ந்து அங்க வந்து பிரார்த்தனை நடந்துட்டே இருக்குது. எப்ப வந்து அந்த குழந்தை வெளியே வருதோ அந்த மாயையினால கவரப்பட்டு தான் பட்ட கஷ்டங்கள், தாம் விண்ணப்பிச்ச பிரேயர்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த வாழ்க்கைய வாழ்றாங்க. சோ இந்த மாதிரி பிறப்பு இறப்பு சக்கரத்துல நீ போயிட்டு துன்பப்பட தேவையில்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தாம் விசிட் வந்து இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வானப்பிரஸ்தானம் வந்து இப்ப இந்த காசி யாத்திரை எல்லாம் போவாங்க இல்லையா, அந்த நம்ம பழைய காலத்துல எல்லாம் இதுதான் அந்த ஐடியா பிஹைண்ட் திஸ். என்னன்னா இதுதான், இந்த பிலிகிரேஜுக்கு எல்லாம் போயிட்டு நமக்கு வந்து புண்ணியங்கள் வரும், நம்ம மறுபடியும் பிறக்க தேவையில்லைன்றத வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ எல்லா துன்பங்கத்துல இருந்து வெளியே வரணும்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது யாத்திரைகள் போயிட்டு வரணும். ஓகேவா? புஷ்பா மாதாஜி, ஒரு குழந்தை வயிற்றுல எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இப்ப நாங்க பாகவதத்துல மாதாஜி உங்களை கூட இன்னைக்கு சொன்னாங்க, விளக்கம் கேட்கலாம் அப்படின்ட்டு. அந்த குழந்தை வந்து அந்த மலம், மூத்திரம், அந்த புழுக்களால அப்படியே கவரப்பட்டு இருக்கு மாதாஜி. பிளாஸ்டிக் கவர்ல வந்து தண்ணி போட்டு ஒரு பொருளை போட்டு கட்டி வச்சா எப்படி இருக்கும் மாதாஜி, அது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் வாசிங்க புஷ்பா மாதாஜி. அதெல்லாம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணு கோவிலை சுற்றி வலம் வருதல். ஹரிபக்தி சுதேதயத்தில் விஷ்ணு மூர்த்தியினை சுற்றி வலம் வரும் ஒருவன் இந்த உலகில் பிறப்பு இறப்பு என்று மீண்டும் மீண்டும் சுற்றி வருதலை வெற்றி கொள்கிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆத்மா தனது பௌதிக வாழ்க்கை காரணமாக தொடர்ந்து ஏற்படும் பிறப்பு இறப்பின் மூலமாக சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். கோவிலில் உள்ள திருமூர்த்தத்தை சுற்றி வலம் வருவதன் மூலம் அதனை வெற்றி கொள்ளலாம். சாதுர்மாசிய விரதம் இந்தியாவில் சிராவண மாதம் தொடங்கி ஆவணி மழைக்காலத்தில் 4 மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் பின்பற்றப்படுகின்றது. இந்த 4 மாதங்களும் கிருஷ்ண உணர்வினை பரப்புவதற்காக ஹரே கிருஷ்ணா ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயணம் செல்லும் துறவிகள் ஒரே இடத்தில், அதிலும் குறிப்பாக ஏதோ ஒருவருக்கு புண்ணிய சேத்திரத்தில் தங்கி இருப்பர். இக்காலத்தில் கடுமையாக பின்பற்ற வேண்டிய சில ஒழுங்குமுறை விதிகள் இருக்கின்றன. கந்த புராணத்தில் இக்காலகட்டத்தில் ஒருவன் விஷ்ணு கோவிலை ஒரு நாளைக்கு 4 முறை சுற்றி வலம் வந்தான் என்றால் அவன் இப்பிரபஞ்சம் முழுவதையும் சுற்றியவனாக கருதப்படுவான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு சுற்றி வருவதன் மூலம் கங்கை நதி பாய்ந்தோடும் எல்லா புண்ணிய சேத்திரங்களையும் பார்த்தவனாக ஒருவன் கருதப்படுகின்றான். மேலும் சாதுர்மாசியத்தின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதனால் ஒருவன் பக்தி தொண்டு நிலைக்கு மிக விரைவில் உயர முடியும்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க, இந்த சத்துர்மாசத்தோட மகிமை என்னன்னா அதி விரைவில் நம்ம வந்து பக்தியில வந்து முன்னேறுவோம்னு சொல்றாங்க. அப்ப வந்து இன்னும் என்ன 1.5 மாசம் தான் இருக்கு. ஓகேவா? நம்ம எல்லாரும் அந்த மைண்ட்ல வச்சுட்டு இந்த சத்துர்மாசத்தை வந்து ஆச்சாரம் பண்ணலாம். அதாவது மெயினா வந்து கடவுள் இருந்த இடத்துல விஷ்ணு கோயில்ல வந்து 4 ரவுண்டு பண்ணணும். அப்ப பண்றதுனால என்ன ஆகுது, இந்த கங்கையில குளிச்ச பலன்கள் வர்றது இல்லையா? சோ நம்ம கோயில்ல வந்து சுத்துறோம் இல்லையா? சுத்திட்டு வர்றதுனால என்ன ஆகுது, நம்ம பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நம்ம வந்து இந்த சுத்தல்ல இருந்து எஸ்கேப் ஆகிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் ஒருத்தர் வந்து பிரபுபாதாவை பார்த்துட்டு, என்னப்பா நீ இந்த வயசுல வந்து இத்தனை முறை வந்து இந்த உலகத்தை சுத்திட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு மாதிரி நியூஸ் பேப்பர்ல ஒரு மாதிரி என்ட்ரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு, நீ வந்து மறுபடியும் பிறந்து இறக்க கூடாது, நீ உன்னுடைய பிறப்பு இறப்பு சக்கரத்துல சொல்ற கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த உலகம் ஃபுல்லா சுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்களாம். ஓகே, சோ நம்ம வந்து டெசிஷன் எடுக்கணும் இல்லையா? நான் இப்படி இருக்கணும். கோயில சுத்தி வர்றதுக்கு மாதாஜி கிரிவலம்னு சொல்லுவாங்க மாதாஜி. கோயில பூரா சுத்தி வர்றதுக்கு மாதாஜி அது மலைக்கு தானே மாதாஜி கிரிவலம்? இல்ல, எல்லா கோயிலுக்குமே தான் மாதாஜி. எந்த கோயிலுக்கும் இல்ல கிரின்னா மலை. மீனாட்சி அம்மன் கோயில கூட சுத்தி வருவாங்க மாதாஜி. பூரா 4 மலை கோவில சுத்துறதுதான் கிரின்னு சொல்ல மாட்டாங்க. இல்ல மலைக்குதான் மாதாஜி கிரிவலம் சொல்லுவாங்க. சொல்ல மாட்டாங்க மாதாஜி. பிரதட்சணம் சொல்லுவாங்க மாதாஜி. ஃபுல் ரவுண்டு பூரா வெளிய சுத்தி வருவோம் நாங்க. அதான் மாதாஜி பிரதட்சணம். கோவில சுத்தி வருது பிரதட்சணம் மாதாஜி. மலையை சுத்தி வருது கிரிவலம். வாங்க மாதாஜி, நெக்ஸ்ட் பாயிண்ட் போலாம். மோஸ்ட்லி நம்ம இந்த சாப்டர் முடிச்சிடலாம், 9th சாப்டர். ஓகேவா? சிம்பிளா இருக்கு, முடிக்க பார்க்கலாம். சர்க்கம்ப்ளேட்டிங் த டெம்பிள் ஆஃப் விஷ்ணு. யார் படிக்கலையோ அவங்க படிங்க. ஒரு டர்ன் முடிச்சுட்டு இன்னொருத்தவங்க யாரு முடிக்கலையோ அவங்க முடிச்சுங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. நிறைய கை இருந்துச்சு, இப்ப கையே இல்ல, உயர்த்தியே இல்ல. ஆண்ட்ரைஸ் பண்ணவெல்லாம் படிச்சுட்டா மாதாஜி. அப்படிங்களா? இனி அடுத்தது யார் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. வழிபாடு, அதாவது கோவிலில் உள்ள திருமூர்த்தத்தினை வழிபடுதல் ஆகும். இதனை செய்வதால் ஒருவன் தான் இந்த உடல் அன்று ஆத்மாவென்று உறுதி செய்கிறான். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 81ஆம் அத்தியாயம் 19வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணரின் உயிர் நண்பனான சுதாமா என்பவன் ஒரு பிராமணனின் வீட்டிற்கு செல்லும் பொழுது கிருஷ்ணரை வழிபட்டால் போதும், ஒருவனால் சொர்க்கத்தில் உள்ள செல்வங்களையும் முக்தியையும் இப்பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உலகங்களின் மீதும் ஆட்சி செலுத்தும் அதிகாரத்தையும் உலகின் அனைத்து செல்வங்களையும் எல்லா யோக சித்திகளையும் மிக எளிதாக அடைய முடியும் என்று தன் மனத்துள் எண்ணியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுதாமா தன் மனத்துள் இவ்வாறு எண்ணிக்கொண்டு சென்ற நிகழ்ச்சியின் பின்னணி பின்வருமாறு. ஸ்ரீ கிருஷ்ணர் தமது நண்பனான சுதாமா என்பவனுக்கு ஒரு பிராமணர் வீட்டிற்கு சென்று சிறிது உணவு வாங்கி வருமாறு கட்டளையிட்டார். அந்த பிராமணர்கள் அப்போது அதனால் ஸ்ரீ கிருஷ்ணர் சுதாமாவிடம் தாமும் பலராமனும் பசியால் வருந்துவதாகவும் அதனால் அவன் அப்பிராமணர்களிடம் சென்று அவர்களிடம் சிறிது உணவு வாங்கி வர வேண்டும் என்று கூறினார். சுதாமா பிராமணர்களிடம் சென்று உணவு கேட்ட பொழுது அவர்கள் உணவு தர மறுத்து விட்டனர். ஆனால் பிராமணர்களின் மனைவியரோ ஸ்ரீ கிருஷ்ணர் பசியால் வருந்துகிறார் என்று கேள்விப்பட்டவுடன் பல்வேறு வகையான சுவைமிக்க உணவுகளை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு படைப்பதற்காக அவர் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். அதுபோல் விஷ்ணு ரகசியத்திலும் இவ்வுலகில் விஷ்ணுவை வழிபடுபவன் யாராயினும் அவன் வைகுண்ட லோகம் எனப்படும் இறைவனின் இரவாத பேரின்ப உலகினை எய்தில் எய்துவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம்ல வந்து 10th cantoல என்ன பண்றாங்க, எதனோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா அர்ச்சனான்னா என்னது, கடவுளை வந்து வழிபடுறது இல்லைங்களா? நம்ம கூட பாத்தீங்கன்னா விக்கிரக ஆராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றோம். வைஷ்ணவான்னா 5 விஷயங்கள்: நாம ஜபம், நித்தியமா பாகவத சேவை, அர்ச்ச விக்கிரகணம், அப்புறம் தாமுக்கு வசிக்கிறது, சோ இந்த விஷயங்கள்ல வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுலதான் இந்த பாயிண்ட் என்ன சொல்றாங்க, கடவுளை வந்து சுதாமாவோட ஃபெய்த் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கு. அவருக்கு வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் கிருஷ்ணருடைய உற்ற நண்பர்னு சொல்லிட்டு இல்லையா? அவருக்கு அந்த நண்பர்ன்றதுனால அவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரிஞ்சிச்சு. சும்மாவே வெறுமனே வந்து கிருஷ்ணரை வழிபட்டா போதும், அவனுக்கு என்னென்ன கிடைக்குது. ஒரு முறை படிங்க மாதாஜி, அந்த லாஸ்ட் பேராகிராஃப்ல 2 lines தமிழ்ல படிங்க. ஹெவன்லி ஒபுலசன்ஸ்,
ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானுக்கு தொண்டு செய்தல். இல்ல விஷ்ணு ரகசியம். ஒரு அரசனுக்கு அவரது சேவர்கள் எவ்வாறு பணிபுரிகின்றார்களோ அதுபோல் கிருஷ்ணருக்கு ஒருவன் தொண்டு செய்வதென்றால் அவன் தனது மரணத்திற்கு பிறகு கிருஷ்ணலோகத்திற்கு நிச்சயம் மாதாஜி செல்வான். மாதாஜி ஏற்கனவே படிச்சதோட லாஸ்ட் 2 லைன் படிக்க சொல்றேன். heavenly opulence. ஓ, ஆச்சா. சரி. இவ்வுலகில் அதுவா? இவ்வுலகில் விஷ்ணு வழிபட்டவன் யாராவது அவன் வைகுண்ட லோகம் அதுவா? ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க மாதாஜி. லாஸ்ட் 2 லைன் அர்ச்சனால ஃபர்ஸ்ட் அர்ச்சனா. பேரால லாஸ்ட் 2 லைன்ஸ் என்னென்ன கிடைக்கும் ஒருத்தங்களுக்கு கிருஷ்ணரை வழிபடுறதுனால. படிக்கட்டுமா மாதாஜி? நீங்க படிங்க. உலகில் விஷ்ணுவை வழிபடுபவன் யாராயினும் அவன் வைகுண்ட லோகம் எனப்படும் இறைவனின் இரவாத பேரின்ப உலகினை எய்தில் எய்துவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு நிமிஷம். அப்ப வந்து வைகுண்டத்துக்கு போறாங்க. ஹெவன்லி ஒப்புலசன்ஸ். 2வது பாயிண்ட் லிபரேஷன், முக்தி. அப்புறம் 3வது பாயிண்ட் தமிழ்ல படிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி நீங்க படிங்க. இரவாத பேரின்பம் மாதாஜி. இருங்க. இவ்வுலகில் விஷ்ணு மாதாஜி இந்த 2 பாயிண்ட் பல்வேறு வகையான சுவை மற்றும் கிருஷ்ணர் இருக்காதுல்ல. இவ்வுலகில் விஷ்ணுவை வழிபடுபவன் யாராயினும் அவன் வைகுண்ட லோகம் எனப்படும் இறைவனின் இரவாத பேரின்ப உலகினை எளிதில் எய்துவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஆல் ஒப்புலசன்ஸ் ஆஃப் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட் அண்ட் மிஸ்டிக் பவர். இந்த 5 விஷயமும் வந்து அவனுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? நான் சொல்றது வந்து அந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல இருக்கு. சுதாமா சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த பேராகிராஃப்ல இருக்கு. ஓகே. சோ வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணர், சுதாமா நீ போயிட்டு அந்த பிராமணர் கையில இருந்து கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. பிராமணர்கள் வந்து அந்த யக்னங்கள் எல்லாம் பண்றதுக்கோசம் ஆச்சாரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. பட் பத்னிகள், பிராமணர் பத்னிகள் என்ன பண்றாங்க, அச்சோ கிருஷ்ணர் பசியா இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறவங்களுக்கு என்ன கிடைக்குது, நம்ம வெறுமனே அவர் கொடுத்த சாப்பாடே அவருக்கு திருப்பி கொடுக்கறதுனால நமக்கு என்ன கிடைக்குது, வைகுந்த லோக போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஓகேவா? இதுதான் விஷ்ணு ரகசியம். மாதாஜி ஃபர்ஸ்ட் பேராவில் இருக்கு மாதாஜி. கிருஷ்ணரை வழிபட்டால் போதும், ஒருவனால் சொர்க்கத்தில் உள்ள செல்வங்களையும் முக்தியையும் இப்பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உலகங்களின் மீதும் ஆட்சி செலுத்தும் அதிகாரத்தையும் உலகின் அனைத்து செல்வங்களையும் எல்லா யோக சித்திகளையும் மிக எளிதாக அடைய முடியும். 5 விஷயங்கள் சும்மா வழிபட்டா இல்லையா, நம்ம போய் ஏன் எதையோ பண்ணிக்கிட்டு கிருஷ்ணரை வந்து வழிபட்டா நம்மளுக்கு போதும் இல்லையா. இதை விட வேற யார் என்ன கொடுப்பாங்க இல்லையா. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து ரெண்டரிங் தி சர்வீஸ் டு தி லார்ட். ஓகே. யாராவது வேற ஒருத்தவங்க படிங்க மாதாஜி, படிக்காதவங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானுக்கு தொண்டு செய்தல். விஷ்ணு ரகசியம். ஒரு அரசனுக்கு அவனது சேவர்கள் எவ்வாறு புரிகின்றார்களோ அதுபோல் கிருஷ்ணருக்கு ஒருவன் தொண்டு செய்வதென்றால் அவன் தனது மரணத்திற்கு பிறகு கிருஷ்ணலோகத்திற்கு நிச்சயம் செல்வான் என்று குறிப்பிடுகிறது. உண்மையில் இந்தியாவில் கோவில்கள் எல்லாம் அரண்மனைகள் போன்றே இருக்கும். அவை சாதாரணமாக கட்டிடங்கள் அல்ல. ஏனென்றால் ஒரு அரசன் எவ்வாறு அவனது மாளிகையில் வணங்கப்படுகின்றானோ அது போன்ற கிருஷ்ணரை வழிபடுவதில் இருத்தல் வேண்டும் என்பதற்காகவே. அதனால்தான் பிருந்தாவனத்தில் உள்ள 100கணக்கான கோவில்களில் உள்ள திருமூர்த்தங்கள் ஒரு அரசனை போன்றே வழிபடப்படுகின்றன. நாரதிய புராணத்தில் பகவானின் ஆலயத்தில் ஒருவன் சில மணித்துளிகள் இருந்தால் என்றாலும் அவர் நிச்சயமாக உன்னத கடவுள் உலகத்தை அடைவார் என்று குறிப்பிட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது சமுதாயத்தில் பெரும் செல்வந்தர்கள் விஷ்ணுவை வழிபடுவதற்காக எழில்மிக கோவில்களை கட்ட வேண்டும். அப்போதுதான் கோவிலில் எழிலால் மக்கள் ஈர்க்கப்பட்டு அங்கு சென்று பகவானின் முன்னர் ஆடுவதற்கோ அல்லது புனித நாமத்திற்கு பாடுவதற்கோ அல்லது புனித நாமத்தை கேட்பதற்கோ அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் ஒவ்வொருவரும் தன்னை இறை உலகத்திற்கு உயர்த்தி கொள்ளும் நற்பெரும் பெறுவார். அதாவது ஒரு சாதாரண மனிதன் இது போன்ற கோவிலுக்கு சென்றால் மிகப்பெரிய நன்மைகளை பெறுவான் என்று பொழுது முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடன் பகவானின் பக்தி தொண்டில் சதா சர்வ காலமும் ஈடுபட்டு இருக்கும் பக்தர்களை பற்றி குறிப்பிட தேவையில்லாததன்றோ. இந்த தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 4வது காண்டம் 20 அத்தியாயம் 31 ஸ்லோகத்தில் பிருது நமது குடிமக்களில் கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, முழுமுதற் கடவுளான பகவானே ஹரியே வீழ்ந்துவிட்ட ஆத்மாக்கள் அனைவரையும் உண்மையில் மீட்பவர் ஆவார். தேவர்கள் எவராலும் இவ்வாறு கட்டுண்ட ஆத்மாக்கள் மீட்க முடியாது. ஏனென்றால் தேவர்களே பந்தப்பட்டவராக இருக்கின்றனர்.
ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவை மீட்க முடியாது. கிருஷ்ணரால் அல்லது அவரது அருள் பெற ஒருவனை மீட்க முடியும். பகவான் விஷ்ணுவின் திருவடிகளிலிருந்து பொங்கி பிரவகித்து வரும் கங்கை நதி பூமியிலும் பிற உலகங்களையும் அனைவரையும் மீட்கின்றது என்றால் பகவானின் பக்தி தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டிருக்கும் மனிதர்களின் மீட்பு பற்றி என்ன சொல்வது தேவையிருக்கிறது? அவர்கள் பல்வேறு பிறவைகளிலும் சேர்ந்த பாவங்களின் தொகுப்பு ஏராளமாக உடையவர்களாக இருந்த பொழுதிலும் அவர்கள் விடுதலை பெறுவதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதாவது திருமூர்த்திகளில் வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் தனது முந்தைய பிரிவுகளை செய்த பாவத்தின் பலன்களை குறைத்துக் கொள்கிறான் எனது பொருளாகும். திருமூர்த்தியின் வழிபடும் முறை ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. ஒருவன் அவ ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற முயற்சித்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ரெண்டரிங் சர்வீஸ், அதாவது கடவுளுக்கு நம்ம சேவை செய்யறதுல வந்து நம்மளுடைய மூடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஓகேவா? நான் கிரேட்டு, என்னால இதை முடியுது, நீ வந்து கம்மி, நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், அந்த பாவனை இருக்கக்கூடாது. ஹம்பிள்னஸ் அண்ட் ஃபெய்த், அந்த ஆட்டிடியூட்ல தான் வந்து நம்ம கடவுளுக்கு வந்து சேவை பண்ணணும். ஓகேவா? அவர் பாக்குறது வந்து நம்மளோட ஆட்டிடியூட பாக்குறாரு. நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து அந்த பிரகலாதா எல்லாம் கிரேட் டிவோட்டி சுத்த பக்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட வந்து ஹம்பிள்னஸ் இருந்துச்சு, ஹியூமிலிட்டி இருந்துச்சு. அதாவது அகங்காரம் இல்ல. அகங்காரம் இல்லாம இருந்தாதான் நம்மளால அந்த வேலையை பண்ண முடியும். அதனால நம்ம வந்து ஐயோ நான் ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சோ நான் உயர்ந்தவன்ற எண்ணமும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்ந்தவன் எனக்கு ஒண்ணும் தெரியாது அந்த ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது. ஹம்பிள்னஸ். இப்ப நம்ம நாம உச்சாரணம் பண்றோம்னா அது கடவுளுடைய கருணையாலதான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது, பண்ணிட்டு இருக்கோம். கடவுளுடைய காரணமற்ற கருணையாலதான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நான் 16 ரவுண்ட் பண்றேன், நான் கிரேட்ன்ற பாவனை நம்ம கிட்ட வரக்கூடாது. அப்புறம் நம்ம மேலே நம்ம வந்து நம்ம பாவம் அப்படி எல்லாம் நினைக்க கூடாது. ஓகேவா? என்ன வேலை செஞ்சாலும் கிருஷ்ணரை மையமா வச்சு செய்யணும், நம்மள மையமா வச்சு செய்யக்கூடாது. ஓகேவா? எந்த ஒரு விஷயங்கள் வந்து கிருஷ்ண சென்ட்ரிக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல விஷ்ணு ரகசியத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவைகள்னால நம்ம எங்க போறோம்? கடவுளுடைய லோகத்துக்கு போறோம். ஓகேவா? இந்தியால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலுமா பிரம்மாண்டமான கோயில்கள்லாம் இருக்கு. நம்ம பழங்காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கோயிலும் வந்து பெரிய பிரம்மாண்டமா இருந்திருக்கு. அது வந்து இந்தியால பஞ்சம் இல்லை. இப்பயும் நம்ம இஸ்கான்ல பாத்தீங்கன்னா எல்லா கோயிலும் பாத்தீங்கன்னா ரொம்ப பேரழகு எழில்மிக்கதா இருக்கு. இதற்கு என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, அதனால வந்து என்ன ஆறாங்க, அதை பார்த்துட்டு அந்த அழகு கோசம் ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு கடவுளை பாக்குறதுக்கு வராங்க, அந்த அழகு கோசம் மயங்கி வராங்க, கடவுள் எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த அட்ராக்ஷன் வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு வந்து பணக்காரன் வந்து அந்த கோயிலை கட்டி வச்சா அவனும் வரான், அவனுக்கு என்ன பண்றான், கேக்குறான், பாடுறான், பிரசாதத்தை சாப்பிடுறான், அவனுக்கு வந்து பக்தி வருது. ஓகேவா? அவனுக்கு பக்தி வந்து அவனுடைய ஆன்மீக வாழ்க்கையில முன்னேறான். இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தனா இருக்கிறவனுடைய நிலைமை என்ன ஆகுது, இன்னும் வந்து மேல் படி போறான் அப்படின்றத சொல்றாங்க. ஓகே? சோ சில நிமிஷங்கள் கூட இருந்தா கூட அவனுக்கு வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போலான்னு சொல்லிட்டு சில நிமிஷங்கள் நாரதிய புராணத்துல சொல்றாங்க. சோ ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கோயிலுக்கு போகும்போது எவ்வளவு அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம பிரார்த்தனைகள் வைக்கணும்ன்றத வந்து இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே? அதுக்கு அடுத்தது 3rd பேராகிராஃப்ல பிரித்து மகாராஜர் என்ன சொல்றாரு, ஹரின்றவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆத்மாக்களை வந்து எவ்வளவு கீழே இருந்தாலும் அவங்களை வந்து மேல உயர்த்துறாங்க. ஓகேவா? ஒரு இருட்டான கிணறுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கயிறு விடுறாரு. ஓகேவா? அதை பிடிச்சிட்டு கீழே விழுந்தவங்க மேல ஏறி வர்றாங்க. அந்த கயிறு தான் வந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து ஆன்மீக குருவா வந்திருக்காரு. அந்த கயிறை பிடிச்சு நம்ம நாமஸ்மரணம் பண்ணி நம்ம மேல வரணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தேவர்களை வழிபடுறாங்கன்றாங்க. தேவர்கள் கூட நம்மள மாதிரி மனுஷர்கள் தான், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பவர் இருக்கு. இப்ப எப்படி இந்த ஸ்கூல்ல பிரின்சிபலுக்கு பவர் இருக்கும், கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு பவர் கம்மியா இருக்கும் இல்லைங்களா? அதிகாரம்ன்றது டிஃபரன்ஸ் இருக்கும். எல்லாருமே ஒரு போஸ்ட்ல இருக்காங்க. அது மாதிரிதான் டெமிகாட்ஸ்க்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். அவங்கள அதுக்கு மேல ஒரு அத்தாரிட்டி இருக்காங்க இல்லையா? கல்வி அமைச்சர் அப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த ஸ்கூல்ல அந்த இன்சார்ஜ் ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்கதான் மோர் பவர்ஃபுல். அது மாதிரி அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர். அவர் கீழேதான் இந்த தேவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஓகே? அவங்க கிட்ட போய் சரணடைய தேவையில்லை.
ஓகே. நம்ம வந்து யார் கையில போனோம்? பகவான் கிருஷ்ணர் கிட்ட போனோம். அதுக்கு வந்து தான் ஒரு ஒத்துமை சொல்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் குடுக்குறாங்க. தாமரை திருவடியிலிருந்து வந்த கங்கையே வந்து அவ்ளோ எல்லா ஜீவராசிகள புனிதப்படுத்துதுன்னா, அவருடைய திருவடியில நம்ம சேவை பண்ணிட்டு இருக்க நமக்கு என்ன நடக்குது? நம்ம மலைமலையா, மூட்டை மூட்டையா செஞ்சு வச்சிருக்க பல ஜென்மத்துல செஞ்சு வச்சிருக்க பாவங்கள் வந்து போகுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே மைனஸ் ஆகுது. சோ வந்து நம்ம எப்பவுமே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு பக்தியில இன்வால்வ் பண்ணி டெய்டி வர்ஷிப் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வாசிங்க மாதாஜி. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாடுதல். லிங்க புராணத்தில் பகவானை போற்றி பாடுவது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகிறது. அதில் பகவானின் கீர்த்திகளை போற்றி பாடுவதில் உளப்பூர்வமாக ஈடுபட்டிருக்கும் ஒருவன் முழுமுதற் கடவுள் இருக்கும் அதே உலகினை அடைவது உறுதி. பகவான் கிருஷ்ணரை இவ்வாறு பாடுவது சிவபெருமானின் பிரார்த்தனைகளை விட சிறந்தது என்று பாராட்டுகின்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீர்த்தனம். ஒருவன் இறைவனது திருவிளையாடல்களையும் அவரது குணங்களையும் வடிவங்களையும் உரத்த குரலில் பாடும்பொழுது அது சங்கீர்த்தனம் எனப்படும். சங்கீர்த்தனம் என்பது பகவானின் புனித நாமத்தை கூட்டமாக சேர்ந்து ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறாங்க? ஹரே கிருஷ்ணா. யார் படிச்சீங்க? வாசிங்க மாதாஜி. எல்லாத்தையும் மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. எங்க இருந்து சவுண்ட் வருது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் இறைவனது திருவிளையாடல்களையும் அவரது குணங்களையும் வடிவங்களையும் உரத்த குரலில் பாடும்பொழுது அது சங்கீர்த்தனம் எனப்படும். சங்கீர்த்தனம் என்பது பகவானின் புனித நாமத்தை கூட்டமாக சேர்ந்து பாடுதல் எனவும் பொருள்படும். விஷ்ணு தர்மத்தில் இவ்வாறு கூட்டமாக சேர்ந்து பாடுவதை பாராட்டும் குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அது அன்பிற்குரிய மன்னனே, கிருஷ்ணா என்னும் சொல் மிகவும் புனிதமானதாகும். அதனால் அப்புனித நாமத்தை ஓதும் எவன் ஒருவனும் அவன் பல்வேறு பிறவிகளில் செய்த பாவத்தின் பலனை அனைத்தையும் ஒரே நொடியில் நீக்கிக் கொள்கிறான் என்பதாகும். இது சாத்தியமாகும். சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஒரு கூற்று பின்வருமாறு காணப்படுகின்றது. ஒருவன் கிருஷ்ணரின் புனித பெயரை ஒரு முறை ஓதினால் போதும். அது அவனால் செய்யக்கூடிய பாவங்களை விட ஏராளமான பாவ பலன்களை வெல்லக்கூடியதாகும். ஒரு பாவியால் பல பாவங்களை செய்ய முடியும். ஆனால் கிருஷ்ணரின் பெயரை ஒரு முறை உச்சரித்தவுடன் நீக்க முடியாத பாவங்களை அவனால் செய்ய முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 9வது அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் பிரகலாத மன்னர் பகவானிடம் பின்வருமாறு வேண்டுகிறார். போற்றுதற்குரிய பகவான் நரசிம்மரே, உமது தொண்டனாக நான் உயர்வு பெற்றேன் என்றால் பிறகு உமது லீலைகளை பற்றி கேட்பது எனக்கு இயலும். நீரே பரம நண்பரும் வழிபடுவதற்குரிய பரம மூர்த்தியும் ஆவீர். உமது உன்னதமான லீலைகளை கேட்டால் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் வெல்ல முடியும். ஆகையால் நான் பாவங்களை பற்றி கவலைப்படுவது இல்லை. ஏனென்றால் உமது லீலைகளை கேட்பதன் மூலம் உலக பற்றின் அனைத்து மாசுகளிலிருந்தும் நான் விடுபடுவேன். பகவானின் லீலைகளை பற்றி ஏராளமாக பாடல்கள் இருக்கின்றன. பிரம்ம சம்ஹிதை பிரம்மதேவனாலும் நாரத பாஞ்சராத்திரம் நாரத முனிவராலும் ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ கோஸ்வாமியாலும் பாடப்பட்டது. ஒருவன் செவிக்குளிர இவற்றை கேட்டான் என்றால் மண்ணுலக பிடியிலிருந்து எளிதாக அவனால் வெளிவர முடியும். இறைவனின் இத்திருப்பாடல்களை கேட்பதில் எந்த விதமான இடையூறும் இருத்தல் கூடாது. அவை கோடானு கோடி ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றினால் மக்கள் இன்றும் கூட நன்மை பெறுகின்றனர். எனவே இந்நாளில் அவற்றை ஏன் ஒருவன் முழுமையாக பயன்படுத்தி விடுதலை பெறக்கூடாது? ஸ்ரீமத் பாகவதம் 1 காண்டம் 5ஆம் அத்தியாயம் 22வது ஸ்லோகத்தில் நாரத முனிவர் அவரது சீடர் வியாசதேவரிடம் கூறுகிறார். அன்புசால் வியாசனே, விரதம் இருத்தல், தவங்கள் செய்தல், வேதங்களை கற்றல், பெரிய வேள்விகள் செய்தல், வேத மந்திரங்களை ஓதுதல், உன்னத ஞானத்தை பற்றி யூகித்தல், தானங்கள் செய்தல் போன்றவையெல்லாம் மனிதர்கள் ஈடுபடுவது பக்தர்களோடு உறவு கொள்ள ஒரு இடத்தை பெறுவதற்கும் பகவானின் கீர்த்திகளை ஓதுவதற்குமே
என்பதை முதலில் நீ நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இது பகவானை பற்றி பாடுவதும் அவரை போற்றுவதுமே உயிர் வாழியின் மிக உயர்ந்த செயல் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது லிங்க புராணத்துல என்ன சொல்றாங்க, கடவுளுடைய நாமத்தை அவருடைய புகழ்ந்து பாடணும்னு சொல்றாங்க. ஓகேவா? புகழ்ந்து பாடுறதுனால, எப்பவுமே நித்தியமா பாடுறதுனால அவங்க என்ன ஆகுறாங்க, கடவுள் இருக்கக்கூடிய லோகத்துக்கு போலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈவன் கிருஷ்ணருக்கு வந்து அது இஷ்டம்னு சொல்றாங்க. அது இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த யக்னங்கள்ல போடுற தானியங்களை விட அந்த தானியத்தை வந்து சமைச்சு பிரசாதமா கொடுத்தா எல்லாருக்கும் அது எனக்கு இஷ்டம்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்புறம் சங்கீர்த்தனை பத்தி சொல்றாங்க. சங்கீர்த்தனா என்ன, சத்தமா நான் வாயை விட்டு நல்லா ஜோரா சொன்னா அது வந்து சங்கீர்த்தனம் சொல்றோம். அப்ப வந்து நிறைய பேர் சேர்ந்து பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து புனித நாமத்தை சொன்னா அது நாம சங்கீர்த்தனம். ஓகேவா? அந்த நாம சங்கீர்த்தனம் பண்றதுனால என்ன ஆகுது, அவனுடைய பாவங்கள்ல இருந்து வெளியே வரான். அப்ப பிறப்பு சுழற்சியும் வந்து அவனுக்கு போகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன சொல்றாங்க, நாமஸ்மரணம் இந்த கலியுகத்துல வந்து ஹரிர் நாமே கேவல கலோ நாஸ்தி அந்நிய. யார் முடிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. கதி இல்லவா, இதை விட்ட வேற வழி இல்லைன்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, எல்லாம் மியூட்ல இருக்கோம் மாதாஜி, அதான் பேச முடியல. அதை இம்யூட் பண்றதுக்குள்ளேயும் நேரம் ஆகுது. இதுதான் சைத்தன்ய சரிதாமிரத்துல நாம சங்கீர்த்தனுடைய மகிமையை பத்தி சொல்றாங்க. அதாவது நம்ம ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த 3 முறை சொன்னா, ஒரு நம்ம ஸ்லோகம் சொல்லுவோம் இல்லைங்களா ஸ்கூல்ல, ஓம் சாந்திகி சாந்திகி சாந்திகின்னு. அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வரும்போது 3 முறை சொல்லுவாங்க இல்லையா? அப்ப எந்த ஒரு விஷயமும் 3 முறை சொன்னா அதுக்கு மிஞ்சின சத்தியம் எதுவும் இல்லை. அதுதான் வந்து இந்த பாகவதத்துல வந்து சொல்றாங்க ஹரீர் நாமத்தை முக்கியத்துவம். ஓகே. சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மருடைய லீலையில வந்து பிரகலாத மகாராஜர் என்ன சொல்றாரு, நான் உங்களுடைய சர்வெண்ட், ஓகே, இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன்னா அது எப்படின்னு உங்களை பத்தி கேட்டதுனால, ஓகே, நீங்க தான் வந்து சுப்ரீம் ஃப்ரெண்ட், சுப்ரீம் வர்ஷிப்பபிள் டைட்டின் அப்படின்னு சொல்றாரு. சும்மா வந்து கேட்கறதுனால, அவருடைய லீலைகளை கேட்கறதுனாலே வந்து அவர் வந்து பௌதிக கலங்கத்துல இருந்து விடுபடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் எங்கெல்லாம் வந்து இந்த அவருடைய பாடல்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரம்மா பாடினது வந்து பிரம்ம சமீதை, சுகதேவ கோஸ்வாமி பாடினது வந்து பாகவதம், அப்புறம் நாரதர் வந்து பாடினது வந்து நாரதர் பஞ்சராத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணி இல்ல பாட முடிஞ்சா பாடணும், இல்லையா கேட்கவாது செய்யணும். கேட்கறதுனால இந்த மண்ணுலகத்துல இருந்த மாய பிடிக்குள்ள இருந்து வெளியே வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடைசியா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து மறுபடியும் அல்டிமேட் பர்பஸ், இந்த நம்மளுடைய இந்த தேகத்தை வச்சிருக்கக்கூடிய இந்த மனுஷ பிறவியோட உயர் நோக்கம், கொள்கை என்னன்னா கடவுளுடைய நாமஸ்மரணம் பண்ணணும் இல்லையா? நம்ம நேத்து பார்த்தோம், பிரகலாதர் என்ன சொல்றாரு, அவங்க அப்பாக்கு நவவீத பக்திய சொல்றாரு. எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சொல்றது வந்து ஸ்ரவணம், கேட்கறது. ஏன் வந்து அதை வந்து இன்சிஸ்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தூங்கும் போது நம்ம முடிச்சிட்டு இருந்தா நம்மளுடைய புலன்கள் எல்லாமே ஆக்டிவா இருக்கும். தூங்கும் போதும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம காது வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் இல்லையா? அப்போ வந்து ஷார்ப்பா இருக்கும். அதனாலதான் வந்து கடவுளை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம காதால கேட்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா வந்தாதான் நம்ம கண்ணாலேயும் மனசாலேயும் பார்க்கணும்னு சொல்லிட்டு, அதனால நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகே, பை சாண்டிங் நம்ம என்ன பண்றோம், நம்ம ஜபம் பண்ண நம்ம காதுல கேட்கிறோம். ஓகே, சோ அதுக்கு அடுத்தது ஜபா வந்து படிங்க மாதாஜி யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு. அத்தியாயம் எத்தனை மாதாஜி? இது அத்தியாயம் இல்ல பிரபு, இது நெக்டர் ஆஃப் டிவோஷன். அதுதான் 90 பிரபுஜி. 90 சரணடைதல்ல இருந்து படிங்க. சரணடைதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜபம் பண்ணு. வழிபாடு படிக்கிறோம். வழிபாடு ஒரு மந்திரத்தை பக்தியாகவும், இருக்கேன் மாதாஜி, ஒரு மந்திரத்தை உண்மையாகவும் மெதுவாகவும் ஓதுவது வழிபாடாகும். அதே மந்திரத்தை ஓசையுடன் உரத்து கூறினால் அது கீர்த்தனமாகும். உதாரணமாக ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே
என்னும் மகா மந்திரத்தை ஒருவன் தனக்கு மட்டும் கேட்கும்படி ஓதினால் அது வழிபாடாகும். அதே மந்திரத்தை அனைவரும் கேட்கும் வண்ணம் ஓதினால் இது கீர்த்தனமாகும். மகா மந்திரத்தை வழிபாடு மற்றும் கீர்த்தனம் என்னும் இரண்டிற்குமே பயன்படுத்த முடியும். ஜபம் என்பது ஓது பலனின் நன்மைக்காக செய்யப்படுகிறது. ஆனால் கீர்த்தனம் என்பது அது கேட்கும் அனைவரின் நன்மைக்காக செய்யப்படுகிறது. பத்ம புராணத்தில் புனித நாமத்தை மென்மையாகவோ அதை உறக்கவோ ஓதும் எவன் ஒருவனுக்கு முக்திக்கான பாதையும் வீடு பேருக்கான பாதையும் ஒரே சமயத்தில் திறக்கப்படுகின்றன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சரணடைதல் படிக்கட்டுமா மாதாஜி? இல்ல, ஒரு நிமிஷம் பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இந்த மகா மந்திரத்தை வந்து ரொம்ப மெல்லமா சொன்னா அதை வந்து ஜபம் சொல்றோம். அது வந்து ஒரு மனிதன், தனிப்பட்ட மனிதன் பண்றான். அவன் பண்றதுனால அவனுக்கு நன்மை கிடைக்குது. அதே வந்து வாய் விட்டு சத்தமா நிறைய பேர் சேர்ந்து பண்ண அதை வந்து கீர்த்தனம்னு சொல்றாங்க. அந்த கீர்த்தனம் பண்ணும்போது தனக்கும் நன்மை அடையுது, தன்னை சுத்தி இருக்கிற ஜீவராசிகள், மரம், செடிகள், கொடிகள், அப்புறம் பறவைகள், பூச்சிகள், எல்லா விலங்கினங்களுக்கும் வந்து நன்மை வருதுன்னு சொல்றாங்க. ஓகே, பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து நம்மளுடைய மோட்சத்துக்கு, அப்புறம் வந்து நம்மளுடைய ஹெவன்லி ஹாப்பினஸ் கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ சப்மிஷன் படிக்கலாமா? நெக்ஸ்ட் வாரம் பண்ணலாமா மாதாஜி? உங்களுக்கு நெக்ஸ்ட் மாதாஜி 7 மணிக்கு கிளாஸ் 7 மணிக்கு கிளாஸ் இருக்கு மாதாஜி. நாளைக்கு அடுத்த வாரம் படிக்கலாம். பார்க்கலாம். அடுத்த வாரம் படிக்கலாம் மாதாஜி. டாபிக் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, சோ நம்ம ஹரே கிருஷ்ணா எவ்ரிவன். பிரேயர் சொல்லிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஜெய் நிமா ஜெய் நிதாய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வந்து அந்த சாப்டர்ல இருக்க क्वेश्चन அண்ட் ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணுங்க. 5வது சாப்டர்ல சொன்ன இதுவரை யார் யார் எழுதுனீங்க ஒண்ணுமே சொல்லல இல்லையா? இத பார்க்கவே முடியல மாதாஜி. இனிமேதான் பார்க்கணும் மாதாஜி. क्वेश्चन அண்ட் ஆன்சர்லாம் இன்னும் பார்க்கவே இல்ல. क्वेश्चन ஆன்சர் அசைன்மென்ட் வேற எழுதணும் மாதாஜி. அசைன்மென்ட்க்கு தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம் மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். என் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.